வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெங்களூரில் உள்ள கேஆர்புரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி, அதாவது பேக்ரவுண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டை வந்து அங்குள்ளவங்க வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சுமாராக காலையில் ஒரு 5 மணி 6 மணிக்கிட்ட பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். அங்கே எல்லாமே பசங்க வந்துட்டு எல்லாமே சைக்கிளிங்கு, கிரிக்கெட்டு, வேறு சும்மா தொட்டாமுடிச்சு விளாட்றது, அந்த மாதிரி நிறையா விளையாட்டுகள் வந்துட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம அடடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.